இப்போ ஸ்பீக்கர்ஸை கனெக்ட் பண்ணியாச்சு, ப்ளூடூத்லேயும் பேர் பண்ணியாச்சு. ஃபோனை கனெக்ட் பண்ணோன்னே நம்ம ஃபோனோட நேம் வந்து இந்த எல்இடி லைனில் வருது. சவுண்ட் குவாலிட்டி பக்காவாக இருக்குது. இந்த ரூமுக்குள்ளே இந்த மாதிரி செட்டப்பில் பார்க்குறதுக்கு பக்காவாக இருக்குது. இதே ஸ்பீக்கரை என் ரூமில் எப்படி செட் பண்ணியிருக்கேன், ரூமோட இதில் சவுண்ட் எப்படி இருந்தது, எப்படி செட் பண்ணியிருக்கேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். என்னோடய ரூமில் ஹாலில் செட் பண்ணியிருக்கேன். பெரிய ஹால் தான். இந்த ஹால் ரூமில் டிவி வைக்கிற ஷோகேஸில் மேலே சவுண்ட் பாரு, பக்கத்தில் ஊஃபரு, அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ லென்த்து தாண்டி போய் அங்கே தூரத்தில் ஃபோட்டோஸ்க்கு இடையில பின்னாடி ரியர் ஸ்பீக்கர் செட் பண்ணியிருக்கேன். இது ரைட் சைடு. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பாருங்கள் செவுத்துல நான் ஏற்கனவே பழைய ஹோம் தியேட்டருக்கு போட்டிருந்த லைன் வழியாகவே லைன் எடுத்துட்டேன். இங்கே கொண்டு போய் இங்கே செட் பண்ணியிருக்கேன். இதுக்கு எதுக்குமே எக்ஸ்ட்ரா ஒயர் கட் பண்ணாமல் அதில் உள்ள ஒயரையே போட்டாச்சு. சவுண்ட் குவாலிட்டி தியேட்டர் தோற்று போகும் அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா